சென்னை மெட்ரோ சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இது நிறைய ஃபிளட்ஸை பார்த்திருக்கு. 2015 இருந்து இப்போ வரைக்கும் 6 இருந்து 7 ஃபிளட்ஸை இந்த சென்னை மெட்ரோ சிஸ்டம் பார்த்திருக்கு. ஸோ இப்போ நான் ஃபிளட்டை மட்டும் சொல்லல, சைக்ளோன் அண்ட் தண்டர்ஸ்டார்மையும் சேர்த்து தான் சொல்றேன். ஏன்னா வருஷம் ட்ரெயின் ஆபரேட்டர்ஸ் இந்த மாதிரி ஃபிளட்ஸை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த மெட்ரோ ட்ராக்ல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்னதா தண்ணி தேங்கி இருந்தா கூட உடனடியாக மெட்ரோ ஒர்க்கர்ஸ் கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ சென்னையில இந்த மெட்ரோ சிஸ்டம் ட்ராக் ரன் ஆகக்கூடிய இடத்துல எந்தெந்த இடத்துலலாம் ஸ்டேஷன் ரொம்ப லோவா பூமிக்கு பக்கத்தில் இருக்கோ அங்க எல்லா இடத்துலயுமே ஃபிளட் பேரியர்ஸை இன்ஸ்டால் பண்ணிருக்காங்க. அதாவது இந்த பேரியர் என்ன பண்ணும் அப்படின்னா ஃபிளட்டை தடுக்கும். அதையும் தாண்டி சாண்ட் பேக்ஸை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மெட்ரோவை பொறுத்த வரைக்கும் டனல் கன்ஸ்ட்ரக்ஷனா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா எலிவேட்டட் கன்ஸ்ட்ரக்ஷனா இருக்கட்டும், இது ரெண்டுக்குமே பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. இது வரைக்கும் டனல் சிஸ்டம்ல 20 கிலோமீட்டர்ஸ் மெட்ரோ டனல்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டனல்ல தண்ணி என்டர் ஆகுது அப்படின்னா அது முக்கியமான விஷயம். ஏன்னா அதுக்கு நாம இமிடியேட்டா சொல்யூஷன் கொடுத்தே ஆகணும். ஸோ மெட்ரோல ஏற்கனவே நிறைய லைன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ப்ளூ லைன்ஸ், கிரீன் லைன்ஸ் மாதிரி. ஸோ இன்னைக்கு மெட்ரோ வந்ததுக்கு அப்புறம் டிராவல் அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸி ஆயிருச்சு. நான் இன்னைக்கு ஏர்போர்ட் போய் ஆகணும், இவ்வளவு மழை பெய்யுது, என்னால போக முடியுமா? நான் இன்னைக்கு சென்னை சென்ட்ரலுக்கு போய் ஆகணும், வெதர் ரொம்ப மோசமா இருக்கு, என்னால ரீச் ஆக முடியுமா? அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே மெட்ரோ அப்படிங்கிறது ஒரு நல்ல சொல்யூஷன். இப்போ ரீசெண்டா சென்னையில பெஞ்ச ரெயினை மட்டும் கிடையாது, ரொம்ப வருஷமாவே சென்னை மெட்ரோ இயற்கையோட சூழ்நிலைகளை ரொம்ப அசால்ட்டா ஹேண்டில் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா சென்னையில மட்டும் மொத்தமா 41 மெட்ரோ ஸ்டேஷன்ஸ் இருக்கு. அப்ராக்சிமேட்டா சொல்லணும் அப்படின்னா 58 கிலோமீட்டர்ஸ் இந்த மெட்ரோ ட்ராக் சென்னையில கவர் பண்ணுது. இந்த 58 கிலோமீட்டர் லென்த்ல 50% அதாவது பாதிக்கு பாதி ஸ்டேஷன்ஸ் எல்லாமே எலிவேட்டடா ஹை லெவல்ல இருக்கு. பேலன்ஸ் இருக்கிற 21 ஸ்டேஷன்ஸ் லோ லெவல்ல இருக்கு. சோ இப்போ பப்ளிக்கு ஒரு क्वेश्चन மார்க் கண்டிப்பா வரும். அது என்ன அப்படின்னா, சென்னையில மழை பெஞ்சதுக்கு அப்புறம் எல்லா இடத்துலயுமே சப்வேல ஃப்ளட் வந்துருது, ஆனா மெட்ரோல மட்டும் எப்படி ஃப்ளட் வர்றதே இல்ல? இந்த क्वेश्चनக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா இது நார்மலா கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு பில்டிங் கிடையவே கிடையாது. பொதுவா சப்வே பாத்தீங்க அப்படின்னா 4 வால்ஸ் இருக்கும், மேல ஒரு ரூஃப் இருக்கும், சைடு வால்ஸ் அண்ட் என்ட்ரி எல்லாமே இருக்கும். சோ சாதாரண சப்வேக்கும் மெட்ரோக்கும் கான்செப்ட் எல்லாமே சேம் தான். ஆனா மெட்ரோல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நம்பர் ஆஃப் லேயர்ஸ் அதிகமா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ண வந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுல தான் நாம அடுத்தடுத்த வீடியோஸ் பத்தின அப்டேட்ஸ் அண்ட் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் மெட்ரோல டனல் சிஸ்டம்ஸ் 20 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி டனல்ஸை டனல் போரிங் மிஷின் சொல்லப்படுற டிபிஎம் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க அப்படிங்கறத நேத்துக்கு நம்ம வீடியோ பார்த்திருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்லயும் மேலே லிங்க் கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த டிபிஎம் அப்படிங்கிறது வேர்ல்ட்ஸ் ஃபாஸ்டஸ்ட் மிஷின் தான். இன்னைக்கு சைதாப்பேட்ல இருந்து சென்ட்ரல் தாண்டி ஸ்டேஷன்ஸ் வரைக்கும் இந்த டனல் போரிங் மிஷின்ஸ் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க. சோ இந்த டனல்ஸ்ல 100% சேஃப்டிக்கு மட்டும் தான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த டனல்ஸுமே குறிப்பிட்ட சில டைம் பீரியட்ல தான் கட்டுறாங்க. அதாவது மார்னிங் 5 o'clock இருந்து நைட் 11 o'clock வரைக்கும். அபார்ட் ஃப்ரம் இந்த ஒர்க்கிங் டைம்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாத்தையுமே இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா மெட்ரோ சிஸ்டம் டீமுக்குள்ள நிறைய டீம்ஸ் இருக்காங்க. ஒர்க்கிங் லேபர் டீம், சிவில் டீம் அண்ட் மேனேஜ்மெண்ட் டீம் சொல்லிட்டு உள்ளேயே நிறைய டீம்ஸ் இருக்கு. சோ இந்த மாதிரி சிவில் டீம் அண்ட் எலக்ட்ரிக்கல் டீம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நான் ஆபரேஷன் டைம்னு சொல்லப்படுற வேலை செய்யாத நேரங்கள்ல இந்த மாதிரி டனல்ஸ் எல்லாத்தையுமே இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. சோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரெயின்ஸ் எல்லாத்துக்குமே ஃபிட்னஸ் கொடுப்பாங்க. சோ இந்த மாதிரி நைட் டைம்ஸ்ல ஃபிட்னஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ட்ரெயின்ஸ் எல்லாமே ஆபரேஷனுக்கு வரும். பொதுவா ஃப்ளட் இல்ல அப்படிங்கிற மாதிரி டைம்ல நைட் டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய மேன் பவர்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி மெட்ரோ ட்ரெயின்ஸை கம்ப்ளீட்டா இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆனா ஃப்ளட் இருக்கிற டைம்ல வார் ரூம் மாதிரியான ஒரு டீமை கிரியேட் பண்ணி டபுள் தி டைம் மேன் பவர் கொடுத்து ஃபுல்லா இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. வார் ரூம் அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி ஃப்ளட் டைம்ல டெம்பரரியா கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ரூம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி 2015 இருந்து 2024 வரைக்கும் 7 ஃப்ளட்ஸ் கிட்ட பார்த்திருக்கோம். அதனால இந்த ஃப்ளட் டைம்ல ஹேண்டில் பண்றதுக்கு செப்பரேட்டா ஓசிசி சென்டர்னு சொல்லிட்டு ஒரு சென்டர் வச்சிருக்காங்க. அந்த ஓசிசி மூலமா என்டையர் மெட்ரோ நெட்வொர்க்கையும் அவங்களால சூப்பர்வைஸ் பண்ண முடியும். ஓசிசி அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாது, ஆபரேஷன் கண்ட்ரோல் சென்டர். சோ இந்த ஆபரேஷன் கண்ட்ரோல் சென்டர்ல இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்க நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க. அந்த எக்ஸ்பர்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்து நடக்க போற வெதரை கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணி மெட்ரோ டீமுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அதே மாதிரி ட்ரெயின் ஆபரேட்டர்ஸுமே ஆப்போசிட்ல வெதர் எப்படி இருக்கு அப்படிங்கறத கம்ப்ளீட்டா செக் பண்ணிட்டே இருப்பாங்க. ஓசிசின்னு சொல்லப்படுற ஒரு ரூம்ல உட்காந்து மானிட்டர் பண்றதுக்கும் அதுவே ட்ரெயின் ஆபரேட்டர்ஸ் மானிட்டர் பண்றதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. சோ ஓசிசில இருந்து மட்டும் கிடையாது, ட்ரெயின் ஆபரேட்டர்ஸ் இருந்ததுமே இன்ஃபர்மேஷன் கண்ட்ரோல் சென்டருக்கு வரும். மெட்ரோ ட்ரெயின்ல ஏதாவது ஒரு சின்ன அப்ஸ்ட்ரக்ட் இருந்தா கூட இமிடியேட்டா கண்ட்ரோல் சென்டருக்கு நோட்டிபிகேஷன் வந்துடும். ஆனா மெஜாரிட்டி 99% அந்த மாதிரி ஹர்டில்ஸோ அப்ஸ்டக்கிள்ஸோ எதுவும் இருக்காது. மெட்ரோன்னு சொல்லும்போது நம்ம ரோட்வேஸ் கூட கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா ரோட்வேஸும் மெட்ரோஸ் ட்ராக்கும் கம்ப்ளீட்டா டிஃபரெண்ட். மெட்ரோ சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு டெடிகேட்டட் லைன். இந்த டெடிகேட்டட் லைன்ல சேஃப்டியும் இன்க்ளூட் ஆயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ட்ராக்ல 1 or 2 mm வாட்டர் தேங்கினா கூட இமிடியேட்டா மெட்ரோ டீம் ரிமூவ் பண்ணிடுவாங்க. கண்டிப்பா ஒரு ஹெவி ஃப்ளட் நடக்கும்போது அண்டர் கிரவுண்ட் மாதிரியான இந்த மாதிரி டனல்ஸ்ல வாட்டர் ஸ்டாக்னேட் ஆகுறது காமன் தான். ஆனா சப்வே பொறுத்த வரைக்கும் நிறைய என்ட்ரிஸால கனெக்ட் ஆயிருக்கும். ஜென்ரலா நீங்க சப்வேக்குள்ள போனீங்க அப்படின்னா நிறைய என்ட்ரிஸ் இருக்கும். நிறைய இடங்கள்ல இருந்து
தண்ணியோ இல்ல சர்க்குலேஷனோ உள்ள வர்ற மாதிரி இருக்கும். ஸோ டனல் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் சப்வே கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். டனல் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது ஒரு டியூப் மட்டும் பூமி கிட்ட போகும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா இந்த டனல்ல நிறைய லேயர்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த டனலுக்குள்ள ஒரு டிராப் தண்ணி உள்ள வரணும் அப்படின்னா அது உண்மையிலே கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இது ரொம்ப ஈஸியா புரியுற மாதிரி எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நாம பிரைம் மினிஸ்டர் போய் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு புரோட்டோகால்ஸ் இருக்கோ அதை விட இந்த மெட்ரோ சிஸ்டம்ல ஒரு டிராப் உள்ள என்டர் ஆகிறதுக்கு நிறைய லேயர்ஸை கிராஸ் பண்ணாதான் டனல்குள்ளே தண்ணி வர முடியும். ஸோ ஒரு வாட்டர் மெட்ரோ ஸ்டேஷனுக்குள்ள என்டர் ஆகணும் அப்படின்னா அது நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இல்லைன்னா மெட்ரோ ஸ்டேஷன்ஸ் வழியா தண்ணி உள்ள வந்தாதான் உண்டு. அதே மாதிரியே மெட்ரோ ஸ்டேஷன்ஸ்க்குமே நிறைய பிளாக்ஸ் வச்சிருக்காங்க. எந்தெந்த இடத்துலலாம் ஸ்டேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப லோவா இருக்கோ அங்கெல்லாம் ஃப்ளட் பேரியர்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வெளியே இருந்து வரக்கூடிய தண்ணி தான். ஆனா அதே மாதிரி டனலுக்குள்ள தண்ணி இது வரைக்கும் வந்தது கிடையாது. இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான கொஸ்டின் தோணும். அது என்ன அப்படின்னா, ஒரு டனல்ல இருந்து வரக்கூடிய மெட்ரோ சிஸ்டம் ஏதாவது ஒரு இடத்துல ரைஸ் ஆகி மேல தான் போகும். ஃபார் எக்ஸாம்பிள் சைதாப்பேட்ல இந்த மெட்ரோ சிஸ்டம் மேல எலிவேட்டடா போய் ரீச் ஆகும். அந்த மாதிரி இடங்கள்ல தண்ணி எல்லாமே டனலுக்குள்ள வந்துடாதா அப்படிங்கிற மாதிரி நமக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். கண்டிப்பா தண்ணி அப்படிங்கிறது யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாதுதான். ஏன்னா இயற்கை மனிதர்களோட கையில கிடையாது. இந்த மாதிரி டனல்ஸ் வழியா ரன் ஆகக்கூடிய ட்ராக்ஸ் எல்லாமே ஒரு லிமிட்டடான ஹைட்டுக்கு போகுது அப்படின்னா போகும்போது ட்ராக்ஸ் எல்லாமே வைடா ஓபன் ஆயிட்டு மேல போகும். ஸோ என்ன ஆகும் அப்படின்னா, எலிவேட்டடா மேல பிரிட்ஜ்ல இருக்கக்கூடிய ட்ராக்ஸ்ல தண்ணி ஒரு தேங்கி இருந்தா கூட அந்த தண்ணி எல்லாமே டனல்ஸ்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே ஈஸியா ட்ரைனேஜ் ஆயிரும். ஏன்னா ட்ராக்ஸ் கடியில ட்ரைனேஜ் சிஸ்டம் பக்காவா இருக்கும். அதனால தண்ணி எல்லாமே டனலுக்குள்ள ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே கம்ப்ளீட்டா ட்ரைன் ஆகி கீழே போயிடும். ஸோ இந்த இடத்துல வாட்டர் ஸ்டாக்னேஷன் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் இருக்காது. எவ்வளவுதான் தண்ணி அதிகமாக இருந்தாலும் ஈஸியா தண்ணி எல்லாமே ட்ரைனேஜ் ஆகி கீழே வழியா வெளியே போயிடும். பொதுவாக ட்ரைனேஜை பொறுத்த வரைக்கும் ஹெவியா மேன் பவர் தேவைப்படும். ஏன்னா தண்ணி தேங்கி இருக்கிற எல்லா இடத்துலையுமே தண்ணியை கிளியர் பண்ணி பப்ளிக்கு கொடுக்கணும். ஆனா மெட்ரோல அந்த மாதிரி தேவைப்படுமா? மெட்ரோவை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஷிஃப்ட் பேசிஸ்ல ஒர்க் பண்றாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட், செகண்ட் ஷிஃப்ட், தேர்ட் ஷிஃப்ட் மாதிரி நிறைய ஷிஃப்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஃப்ளட் நடக்கும்போது எந்த நேரத்தில் தான் தண்ணி ஜாஸ்தி ஆகுது, எங்கெல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க 24/7. அதனால ஃப்ளட் பேரியர்ஸை இன்ஸ்டால் பண்ணுவாங்க. அது போக சாண்ட் பாக்ஸ் எல்லாமே ரெடியா இருக்கும். ஒரு ஃப்ளட் நடக்கிறதுக்கு முன்னாடி மெட்ரோ டீம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஒரு இன்டர்னல் மீட்டிங் போடுவாங்க. அந்த மீட்டிங்ல எந்தெந்த இடத்துக்குலாம் அதிகமான வெயிட்டேஜ் தேவைப்படுது அண்ட் எங்கெல்லாம் கண்ட்ரோல் பக்காவா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுவாங்க. ஸோ மழை இருந்தாலும் சரி, புயல் இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான வெதர் கண்டிஷன் இருந்தாலும் சரி, சேஃப்டியை என்ஷோர் பண்ணிட்டு இந்த டீம் ரன் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே 1 வீக் முன்னாடியே இந்த டீம் பிளான் பண்ணிடுவாங்க. எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் ஆள் தேவைப்படுது அண்ட் எந்தெந்த ஏரியாஸ்லாம் அதிகமான மேன் பவர் தேவைப்படுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். முக்கியமா டீமுக்குள்ளேயே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டீம் இருக்கு. அது போக கண்டிஷனல் மேனேஜ்மெண்ட் டீமும் இருக்கு. இந்த மொத்த டீமும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லா புரோட்டோகால்ஸையும் பக்காவா ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா பப்ளிக் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நாம ரொம்ப சேஃப்டியா இருக்கணும். நம்ம ரொம்ப ஈஸியா கிரீன் லைன், ப்ளூ லைன் சொல்றோம். ஆனா சென்னை மாதிரியான ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டில நிறைய மக்களுக்கு இந்த லைன் தான் லைஃப் லைன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மெட்ரோ வந்ததுக்கு அப்புறம் டிராவல் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாயிருச்சு. இப்போ ரீசெண்டா ஃப்ளட் வந்தப்போ கூட மெட்ரோவை தான் எல்லாருமே ரிலே பண்ணியிருந்தாங்க. பொலிட்டிக்கல் லெவல்ல இந்த டீமுக்கு நிறைய அப்ரிசியேஷன்ஸ் கிடைச்சிச்சு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டா ஃப்ளட் நடந்த டைம்ல 2,60,000 பீப்புள் மட்டுமே ஒரே நாள்ல இந்த மெட்ரோல டிராவல் பண்ணி போயிருக்காங்க. நிறைய பேர் ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காங்க, சென்ட்ரலுக்கு போயிருக்காங்க. இந்த மெட்ரோவை அதிகமா ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. முக்கியமா சீனியர் சிட்டிசன்ஸ், நார்மல் பேசஞ்சர்ஸ் அண்ட் ஒர்க் போறவங்க எல்லாருமே இந்த மெட்ரோவை தான் நம்பி இருக்காங்க. இப்போ மெட்ரோவோட ஃபேஸ் 2 ஒர்க் ஃபுல் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு. ஸோ இதனால மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நிறைய இடங்கள்ல தண்ணி ஸ்டாக்னேட் ஆகுது, நிறைய டிராஃபிக் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா விஷயம் என்ன அப்படின்னா, டுடேஸ் இன்கன்வீனியன்ஸ் இஸ் டுமாரோஸ் பெட்டர்மெண்ட். ஆனா மெட்ரோனால தான் இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வருதா அப்படிங்கிறத நாம அந்த இடத்துக்கு இன்ஸ்பெக்ஷன் பண்ணாதான் தெரியும். என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மெட்ரோ ப்ராஜெக்ட் சென்னையில வந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மேஜர் சிட்டிஸ்லயும் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பெஸ்ட் பில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களை வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Until then, bye.